Hello friends, now plain bed spread waste cloth வச்சு டிசைனை மாத்த போறோம் நம்ம இத பாருங்க குட்டி குட்டி பிட் நமக்கு தைக்கும் போது மீந்திரும் இல்லீங்களா அந்த பிட் இல்லவே பழைய கிள பிட் ஏதாவது இருந்தாலும் எடுத்துக்கலாம் அத வந்து நம்ம வந்து அழகா நம்ம டிசைன் நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி டிசைன் கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டி फ्लावर्स இல்ல வேற ஒரு சர்க்கிள் ரவுண்ட் மாதிரி அந்த மாதிரி நமக்கு எப்படி தோணுதோ அப்படி கட் பண்ணிக்கலாம் அழகா கட் பண்ணி குட்டி குட்டி பிட் தான் அதையே அழகா நம்ம கன்வெர்ட் பண்ணி பாருங்க பூ மாதிரி அழகா நான் கட் பண்ணிட்டேன் குட்டி குட்டி फ्लावर्स இது வெறும் plain bed spread சரி இத நம்ம வந்து அழகா இந்த வேஸ்ட் கிளாத் வச்சு அழகா நல்ல கலரா இருக்கே அப்படினு பண்ணலாம் பண்ண பாருங்க அந்த மாதிரி फ्लावर மாதிரி பெரிய फ्लावर ஒன்னு சின்ன फ्लावर ஒன்னு அந்த மாதிரி கட் பண்ணியாச்சு கட் பண்ணிட்டு நம்ம சென்டர் பார்த்து எங்கங்க பாயிண்ட் பண்ணிக்கிட்டோம் நம்ம பாயிண்ட் பண்ணிக்கிட்டு எந்தெந்த இடத்துல கரெக்ட்டா வரணும்ன்ற மாதிரி நம்ம plain-ஆ வச்சிட்டு நம்ம மார்க் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் அங்கங்க தச்சி விடணும் இது பாருங்க அந்த மாதிரி அப்படியே சென்டர்ல வந்து பெரிய பூ போட்டு அப்புறம் சுத்தரும் வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி போட்டிருக்கேன் இன்னும் ப்ரௌன்லேயும் ஒரு ஃப்ளவர்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன் நான் எல்லோவும் கட் பண்ணேன் ஆனால் இதுக்கு இதுவே ஓகேவாக அழகாக இருந்தது அதனால் வந்து இதையே விட்டாச்சு ரொம்ப நல்லா வந்தது நம்ம இது அந்த பார்டர் ஃப்ளவர்ஸோட எட்ஜில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா அது வந்து நம்ம இன்னும் எம்ப்ராய்டிங் மாதிரி கூட அழகாக போடலாம் இதுவே அழகாக அதனால் விட்டாச்சு பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது ப்ளைன் பிரெட் ஸ்ப்ரெட்டு அழகாக வந்துருச்சு சாஃப்டான கிளாத் போட்டோம்னா நம்மளுக்கு படுக்கும் போதும் எந்த சாஃப்டாக இருக்கும் எதுவும் குத்தாது எதுவும் பண்ணாது காட்டனில் அந்த மாதிரி போட்டால் நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லை போத்திக்கிறதுக்கும் யூஸ் ஆகும் ஆனால் பார்க்குறதுக்கு எவ்வளோ லுக்காக அழகாக இருக்கும் பெரிய பெட் ஸ்ப்ரெட் பண்ணாலும் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இது வந்து டெய்லரிங் மிஷின் போல் போடுறதுக்கு சின்ன டவல் மாதிரி இருந்தது அதுலேயும் ட்ரை பண்ணி பார்த்தா அதுவும் சூப்பராக வந்தது இதுவும் கிளாத்து தான் போட்டிருக்கேன் ப்ளைன் ஒயிட் கிளாத் அது